இந்தியாவின் இமயமலை பகுதியில் அடைமழையை தொடர்ந்து ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தால் ஒரு மலை பள்ளத்தாக்கே தரைமட்டமானது. ஒரு நகரத்தின் பெரும்பகுதி அழிந்ததில் குறைந்தது 4 பேர் கொல்லப்பட்டனர். மரண எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் என அஞ்சப்படுகிறது. உத்தரகாண்ட் மாநிலத்தின் சுற்றுலா பகுதியான தராலியில் சேற்று நீர் பெருக்கெடுத்து ஓடுவதை இந்திய ஊடகங்களில் ஒளிபரப்பான வீடியோக்கள் காட்டுகின்றன. இதையடுத்து மீட்புக் குழுக்கள் போர்க்கால அடிப்படையில் செயல்படுவதாக மாநில முதல்வர் அறிவித்துள்ளார். பிரதான வெள்ளம் வடிந்த பிறகு அந்த இடத்திலிருந்து ராணுவத்தால் வெளியிடப்பட்ட படங்கள் மெதுவாக நகரும் சேற்றை காட்டியது. நகரத்தின் பெரும்பகுதி குப்பைகளால் நிரம்பியிருந்தது. சில இடங்களில் வீடுகளின் கூரைகளில் சேறு படிந்திருந்தது. இந்த துயரத்தில் உயிரிழப்புகளை சந்தித்த குடும்பங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்தார். மக்களுக்கு உடனடி உதவி வழங்கவும் அவர் உத்தரவிட்டார். இந்திய வானிலை ஆய்வு மையம் அந்த பகுதிக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் உத்தரகாண்டின் உட்புற பகுதிகளில் சுமார் 8 அங்குலத்திற்கு மழை கொட்டி தீர்த்துள்ளது. மக்களே 13 17 ஆகஸ்ட் வரை ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக கொண்டு வரும் பேராக் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ அண்ட் வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவல். ஒவ்வொரு நாளும் உங்க ஃபேவரட் ஆர்டிஸ்ட் 80% வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் காலிவுட் பாலிவுட் கலெக்ஷன், 100க்கும் அதிகமான ருசிக்க வைரல் ஃபுட் சாய்ஸஸ், சாரி, பஞ்சாபி சூட்ஸ், லெங்கா, குர்தா, குர்தீஸ், ஆக்சசரிஸ் அனைத்தும் உண்டு. திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.